ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுபா ssimplysamayal. இன்றைக்கி பொட்டுக்கடலை லட்டு எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். 1 கப் பொட்டுக்கடலை, 1/2 கப் சுகர், 1/4 கப் நெய், தேவைக்கேற்ப முந்திரி திராட்சை, 8 ஏலக்காய் எடுத்துருக்குங்க. பொட்டுக்கடலையுடைய பயன்கள்னு பார்த்தா இதில் புரோட்டீன், இரும்புச்சத்து, கால்சியம், நார்ச்சத்து இதெல்லாம் இருக்குங்க. பொட்டுக்கடலையில் நார்மலாகவே பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகம் இருக்குங்க. இது குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். பண்டிகை காலங்களில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டுங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. தீ பார்த்திங்கன்னா மிதமான தீயில் சிம்மில் வச்சுக்கோங்க. 1 கப் பொட்டுக்கடலையை போட்டு இது ஒரு 2 நிமிஷங்க வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க, ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த வறுத்து வச்ச பொட்டுக்கடலையை போட்டுக்கலாங்க. இப்போ மிக்சியில் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்ச பொட்டுக்கடலையை ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலித்து மாவாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கையில் நல்லா கலந்து விட்டு நல்லா சலித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மறுபடியும் அதே மிக்ஸி ஜாரில் 1/2 கப் சுகர் எடுத்து வச்சுருந்தோம்லங்க, அதை போட்டுக்கலாம். அதோட ஒரு 8-10 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதையும் பவுடராக பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சர்க்கரையும் பவுடராக பண்ணியாச்சுங்க. இப்போது இந்த சர்க்கரை பவுடரை அந்த மாவோடு கலந்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் அடுப்பு ஆன் பண்ணி இதில் 50 கிராம் நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய் உங்களுக்கு தேவைக்கேற்பங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ முந்திரி திராட்சை இதில் போட்டு இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. சும்மா 2 நிமிஷங்க ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை நெய்யோட இந்த மாவில் ஊற்றிக்கலாங்க. இப்போ மாவை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு இந்த சமயத்தில் நெய் பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா வரணுங்க. பார்த்திங்களா, பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. 10 நிமிஷத்தில் சிம்பிளான பொட்டுக்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.